எல்லோருக்கும் அருமையான மாலை வணக்கம் பிரியமானவர்களே. மீண்டுமாக இந்த மூன்றாவது குறிப்போடு நான் உங்களை சந்திக்க முடியாத இடத்துல வந்திருக்கிறேன். நான் நம்புறேன் நிச்சயமாக இந்த முதல் குறிப்பு, இரண்டாம் குறிப்பு நீங்க உங்களுடைய குடும்பத்தாரோடு உங்களுடைய நண்பர்களோடு இந்த இடத்துல பகிர்ந்து கொண்டிருப்பீங்க. மேலும் உங்களுடைய விசுவாசத்தை இந்த இடத்தில் வளர்த்துக் கொள்ளும்படியாக, அதை பாதுகாத்துக் கொள்ள இந்த இரண்டு குறிப்புகளை நீங்க பயன்படுத்துகிறவராய், உங்க வாழ்க்கையில செயல்படுத்தி கொண்டிருக்கிறவராய் இருப்பீர்கள். எனவேதான் தேவன் இந்த மூன்றாவது குறிப்பையும் உங்களுக்காக இந்த இடத்துல கொடுக்கும்படி இந்த நேரம் நமக்காக பிரித்தெடுத்திருக்கிறார். நீங்க பலன் அடையும்படியாக, பாதுகாக்கப்படும்படியாக. என விசுவாசம் என்பது வெறும் நான் சர்ச்சுக்கு வந்தேன், பைபிள் படிக்கிறேன், தேவனிடத்துல ஜெபிக்கிறேன்றதில்ல. அதை தாண்டி அது எல்லாவற்றையும் நாம் செயல்படுத்துகிறோமா என்பதை பொறுத்ததாகவே இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நான் படிக்கிறதுல மட்டும் என்னுடைய வாழ்க்கை மாறுவது கிடையாது. நான் படித்த அந்த வார்த்தைகளை எப்படியாக செயல்படுத்துகிறேன், தேவனுடைய விருப்பமானது எப்படியாக நான் செய்யக்கூடிய நபராய் இந்த இடத்துல இருக்கேன். இது மிக முக்கியமானது. ஏன்னா நிறைய மக்கள் நினைச்சுக்கிறாங்க, நாளையத்துக்கு போயிட்டு வந்தா மட்டும் போதுமானது, நான் வெறும் ஒரு கூட்டத்துல கலந்து கொள்வது மட்டும் போதுமானது, ஒரு குறிப்பிட்ட நேரம் நான் ஜெபிக்கிறது போதுமானது. இல்ல, நீங்க ஜெபிக்கிறதோ, நீங்க ஆலயத்துக்கு போகிறதோ, கூட்டங்களில் கலந்து கொள்றதோ தேவையா? மிக தேவை, மிக நிச்சயம். அது இந்த இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல உதவியான செய்யும். ஆனா எப்பொழுது அந்த காரியங்களை நீங்க கற்றுக்கொண்டவராய் உங்களுடைய செயல்களை செய்யும் பொழுது மட்டுமே. என விசுவாசம் இந்த இடத்துல நீங்க கேட்பதனாலே பெற்றுக்கொள்வீர்கள். அந்த கேட்டதலோடு உங்க செயலை நீங்க செய்யும் பொழுது பதில்களை உங்கள் வாழ்க்கையின் மீதாக இந்த இடத்தில் கண்டடைவீர்கள். எனவே இந்த மூன்றாவது குறிப்பானது நான் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாகவே, நீங்க எப்படியான ஒருவராய் இந்த இடத்தில் இருந்துட்டு இருக்கீங்க. இந்த முதல் குறிப்பு, இரண்டாம் குறிப்பு, இந்த குறிப்பை நீங்க கற்றுக்கொண்டவராய் செயல்படுத்திட்டு இருக்கீங்களா? தேவனுடைய விருப்பத்தின்படி நடந்துட்டு இருக்கீங்களா? அல்லது நீங்க இன்னும் இந்த இடத்துல ஏதோ ஒரு நல்ல நேரம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்களா? ஏன்னா நல்ல நேரம் இந்த இடத்துல வரும் நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயம் நீங்க இந்த இடத்துல காத்து கொண்டு இருப்பது மட்டும்தான் இந்த இடத்துல உதவும், வேற எதுவும் இந்த இடத்துல இல்லை. ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க பாஸ்டர்? ஏன்னா நீங்க நல்ல நேரம் கெட்ட நேரம் பிரிச்சுட்டு இருப்பீங்கன்னா நீங்க இந்த இடத்துல ஒரு மூடரை போல. என தேவனோடு சேர்ந்து நாம் செய்ய போகிற ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு நேரமும் சிறந்ததா இந்த இடத்துல இருக்கு. நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்காக காத்திருக்க வேண்டியதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காகவோ, குறிப்பிட்ட மாதத்திற்காகவோ, இல்ல குறிப்பிட்ட ஒரு தேதிக்காகவோ காத்திருக்க வேண்டியதில்லை. தேவன் நம்மோடு பேசுகிறாரா, நாம் அந்த செயல் எடுத்து வைக்கும் பொழுது அவர் நமக்கான உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். எனவே தேவன் இன்று இந்த நேரம் இந்த மூன்றாம் குறிப்பு மூலமாய் இன்னும் அதிகம் இந்த இடத்துல உங்களுக்கு உதவியானதை செய்ய முடியும் நான் நம்புறேன். எனவே இந்த மூன்றாம் குறிப்பானது இந்த இடத்துல நீங்க தெளிவாய் கற்றுக்கொள்ளும்படியாக தேவனை சோதித்து பாருங்கள். எனது நீங்க கேட்டது சரிதான், தேவனை சோதித்து பாருங்கள். ஆமென். தேவனை நான் இப்படி இந்த இடத்துல சோதித்து பார்க்கிறது, தேவனுடைய வார்த்தை நமக்கு மிகவும் தெளிவாய் வெளிப்படுத்துகிறது. நாம் அவரை சோதிக்கும்படியாக. பாஸ், எப்படியாக நான் இந்த இடத்துல தேவனை சோதிக்கணும்? நீங்க இந்த வசனத்தை என்னோடு சேர்ந்து இந்த இடத்துல கவனிக்கலாம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்ட சாலையிலையும் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மாட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனா என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை பேசுறது யார்? இந்த வார்த்தையை இந்த நேரம் நமக்கு இந்த இடத்துல கொடுத்தது யார்? சேனைகளின் கர்த்தர், சர்வ வல்லவர், வானம் பூமி எல்லாவற்றையும் இந்த இடத்துல உண்டாக்கினவர். அவர் நம்மிடம் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையானது என்ன? நீங்க இந்த இடத்துல யோசிச்சீங்களா? என்னை சோதித்து பாருங்கள். நீங்க என்ன இந்த இடத்துல சோதித்து பாருங்கள். ஒருவேளை நீங்க இந்த நேரம் இந்த இடத்துல உடனே யோசிக்கிறீங்க, என்னுடைய காணிக்கை, என்னுடைய தசமபாகம், என்னுடைய பணம் தேவன் சோதிக்கும்படியாக சொன்னது வெறும் ஒரு பகுதியில் அல்ல, உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையின் மீது மட்டும் கிடையாது. தேவன் உங்களை சோதிக்கும்படியாக சொன்னது உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலும். மக்களே, உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலும் எது உங்க வாழ்க்கை மீது கடினமானதா இந்த இடத்துல இருக்கும். சிலர் நீங்க இந்த இடத்துல உங்க குடும்பத்திற்குள்ளாக சந்திக்கிற பிரச்சனையை ஜெயிக்க முடியாத, வழி தெரியாதவரா இந்த இடத்துல இருக்கீங்க. சில பெற்றோர்கள் நீங்க உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கீங்க, போராடுறீங்க அந்த அளவுக்கு. உங்க பிள்ளைகளுக்காக, உங்க மகனுக்காக, மகளுக்காக இனியும் என்ன செய்வதுன்னு உங்களுக்கு இந்த இடத்துல தெரியல. நீங்க கடந்து போகிற பிரச்சனைகள், உங்க வியாபாரத்துல, உங்களுடைய வேலையில, உங்க பண வாழ்க்கை மீது என்ன செய்வது இனி இந்த இடத்துல வழி தெரியாத ஒருவரா இந்த இடத்துல இருக்கீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்க கடந்து போகிற அந்த பிரச்சனைகள் நிமித்தம் பயம், பதட்டம், தற்கொலை எண்ணம், குழப்பம், தூக்கம் இல்லாத இரவுகள், பல விதமான பிரச்சனைகளுக்கான காரணமாய் இந்த இடத்துல மாறிக்கொண்டிருக்கிறது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா? இப்படியான எல்லா பிரச்சனைகளை நீங்க கடந்து போகிறவரா இந்த இடத்துல இருக்கீங்களா? இல்ல இந்த பிரச்சனையில ஏதேனும் ஒன்று தேவனை சோதிங்க. எப்படி பாசனா தேவனை சோதிக்கிறது? அவர் தன்னுடைய வார்த்தை சொன்னார், அதனாலே நீங்கள் என்னை சோதித்து பாருங்கள். நீங்க சொல்லுங்க, தேவனே நீங்க சமாதானத்தின் பிரபுவா இந்த இடத்துல இருக்கீங்கன்னா என் வாழ்க்கை எப்படி சமாதானம் இல்லாததா இந்த இடத்துல இருக்கும்? நீங்க ஐஸ்வர்யத்தின் தேவனாக இந்த இடத்துல இருக்கீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை கவனிங்க, என்னுடைய வாழ்க்கை எப்படி ஐஸ்வர்யம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த இடத்துல இருக்க முடியும்? நீங்க வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லவர்னா அப்ப என் வாழ்க்கையில் இந்த இடத்துல இந்த நஷ்டம், இந்த அழிவு, இந்த பிரச்சனை, இந்த கடினம், தூக்கம் இல்லாதவர்கள், செய்வனைகள் எப்படி இந்த இடத்துல இருக்கும்? நீங்க எல்லாவற்றுக்கு அதிபதியான தேவனாய், மரணத்தையும் ஜெயித்த தேவனாய் இந்த இடத்துல இருக்குன்னா, உங்களுடைய தழும்புகளினால் நான் சொஸ்தமாக்கப்பட்டேன் அப்படின்ற உங்க வார்த்தை சொல்லுதுன்னா எப்படி நான் அந்த வியாதி இந்த இடத்துல ஏற்றுக்கொள்றது? இல்ல, நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த அசுத்தமானவன், இந்த பூமியினுடைய அதிபதியா இருக்கிற பிசாசானவன் என்னுடைய வழிகளை, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பத்தை அழித்துக் கொண்டிருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீங்க உண்மையான தேவன், எனக்கான பதில் இந்த இடத்துல கொடுங்க. நீங்க உண்மையான தேவன், சர்வ வல்லவர், என்னுடைய வாழ்க்கையானது இந்த இடத்துல மாற்றுங்க. எனக்கான பதில் இந்த இடத்துல கொடுங்க. இந்த அதிகாரம் எப்பொழுது உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும்? நீங்க இப்படியாக தேவனை சோதித்து பார்க்கும்படியான பலன் உங்களுக்கு எப்பொழுது இந்த இடத்துல இருக்கும்? நீங்க கீழ்ப்படியாத போது. சரியா இல்லைங்களா? நிச்சயம் கிடையாது. நீங்க தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் ஒவ்வொன்றையும் இந்த இடத்தில் செய்யும் பொழுதும், தொடர்ந்து இந்த விளக்கமானது இந்த இடத்துல கவனியும். அவரை சோதிக்கும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். நீங்கள் உண்மை உள்ளவராக இருந்தால், எப்படியாக? நீங்கள் உண்மை உள்ளவராக இருந்தால் இந்த வாக்கு தத்தமானது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதை பார்க்க உங்களுக்கு உரிமை உண்டு. நீங்க உண்மை உள்ளவராய் இருந்தால் இந்த வாக்கு தத்தம் உங்களுடைய வாழ்க்கை மீது நிறைவேற்றப்படுவதை பார்க்க உங்களுக்கு உரிமையானது இந்த இடத்துல உண்டு. என நீங்க தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறீங்கன்னா, அவர் சொல்லின்படி நீங்க கீழ்ப்படுகிறவரா இருக்கீங்கன்னா, அப்பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மீது இந்த பதிலை பார்க்க உரிமை உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும். ஆனா அதே சமயம் நீங்க கீழ்ப்படியாதவர், தேவன் உங்களை வலது பக்கம் போக சொன்னா நீங்க இடது பக்கம் போறீங்க. தேவன் உங்களை இந்த இடத்துல நேரா போக சொன்னா நீங்க இந்த இடத்துல பின்னாடி இந்த இடத்துல போறீங்க. தேவன் உங்களை இந்த இடத்துல நிற்கும்படியாக சொன்னா நீங்க உட்கார்றீங்க. தேவன் உங்களை இந்த இடத்துல இதை செய்யாதன்னு சொன்னா நீங்க அதை போய் செய்றீங்க. அப்ப உங்களுக்கு உரிமையானது இந்த இடத்துல இருக்குமா? கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு அப்பொழுது அந்த அதிகாரமானது இருக்குமா அவரிடம் கேட்பதற்காக? நீங்க எனக்கு இதை கொடுத்தே ஆகணும், நீங்க எனக்கான அந்த பதில செய்தே ஆகணும் அப்படின்னு கேட்கக்கூடிய தகுதி நமக்கானதா இந்த இடத்துல இருக்குமா? நிச்சயம் கிடையாது. நம்ம யாருமே இந்த இடத்துல தகுதியானவர்கள் அப்படி நான் இந்த இடத்துல சொல்லல. நம்ம எல்லோருக்கிட்ட இந்த இடத்துல பாவமானது இருக்கு, எல்லோருக்கும் தவறானது இருக்கும். ஆனா நாம அந்த பாவத்தின் வார்த்தைகள், அந்த தவறின் வார்த்தைகளை விட்டு விலகி தேவனுடைய வார்த்தைக்கு தெளிவாக தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போமே ஆனால், தேவன் நமக்காய் கொடுக்கிற அந்த வழி நடத்தப்படி நாம் நம்முடைய பகுதியை செய்வோமே ஆனால் நமக்கு அதிகாரமானது உண்டு. அவரை நாம் சோதித்து பார்க்கும்படியாக அவர் வாக்களித்தது நம்முடைய வாழ்க்கை மீது நிஜமாக்கப்படுவதை நாம் பார்க்கும்படியாகும். ஆமென். தொடர்ந்து நீங்க இந்த இடத்துல இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும்படி உங்கள் கைகளை மடக்கி கொண்டு ஆசீர்வாதம் உங்கள் மடியில் வந்து விழும் வரை காத்திருக்க வேண்டாம். இந்த வார்த்தை இந்த இடத்துல மிக பலனானது. நீங்க உங்க கைகளை இந்த இடத்துல கட்டி கொண்டு ஆசீர்வாதம் எனக்கு இந்த இடத்துல வந்து சேரும், ஆசீர்வாதம் என்னுடைய மடியில இந்த இடத்துல வந்து விழும். என தேவன் வாக்களிச்சா, நான் உனக்கு இப்படி செய்வேன், நான் உனக்கு அப்படி செய்வேன், அதனால நான் இந்த இடத்துல காத்துட்டு இருப்பேன், தேவன் பதிலானது வரும். இல்ல, நீங்க ஒரு பொழுதும் அப்படியாக காத்து கொண்டிருப்பதனால் ஆசீர்வாதம் உங்க மடியில வந்து இந்த இடத்துல விழுறது கிடையாது. உங்களுடைய பகுதியை நீங்க செய்வீங்க, அந்த பகுதியினால் தேவன் அவருடைய பகுதியானதை இந்த இடத்துல செய்வார். இது தெளிவா உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா? உங்களுடைய வழிகளை நீங்க இந்த தேவனோடு சேர்ந்து நடக்கும் பொழுது மட்டுமே தேவன் உங்களோடு சேர்ந்து நடக்கிறவரா இந்த இடத்துல இருக்கிறார். நீங்க செய்யாததை தேவன் உங்களுக்காக செய்ய மாட்டார். நீங்க செய்யும் வரை அவர் காத்து கொண்டிருப்பார். ஆனா நீங்க காலதாமதப்படுத்துறீங்கன்னா அவர் உங்களை விட்டு விலகி போறதிலும் ஆச்சரியமானது இந்த இடத்துல இல்லை. நான் சொல்றதுக்கு புரியுதா இல்லைங்களா? தேவனை சோதித்து பாருங்கள். ஆனா நீங்க உங்க விருப்பத்தின்படியாக அல்ல, உங்களுடைய மாமிசத்தின் யோசனையின்படியாக அல்ல, உங்களுடைய சொந்த இச்சைகளின்படியாக அல்ல, தேவனுடைய வார்த்தையின்படியாக, தேவனுடைய வழி நடத்தின்படியாக, தேவனுடைய விருப்பத்தின் படியாக நீங்கள் உங்களை நகர்த்தி கொண்டு செல்வீர்கள். ஆமென். தொடர்ந்து இங்க கவனியும். உங்கள் கைகளை மடக்கி கொண்டு ஆசீர்வாதம் உங்கள் மடியில் வந்து விழும் வரை காத்திருக்க வேண்டாம். வார்த்தையை சோதிக்க விசுவாசமும் செயலும் தேவை. வார்த்தையை சோதிக்க விசுவாசமும் செயலும் தேவை. தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று உறுதியுடன் முன்னேறுங்கள். அவருடைய வார்த்தை நிறைவேறும் படிக்கும் அவர் உங்களது செயல்களை
கனப்படுத்துவார். ஆமென். தேவன் உங்களோட கூட இந்த இடத்துல இருக்கா? தேவன் உங்களை வழி நடத்துகிறார். தேவன் உங்க வாழ்க்கை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை நடத்தி கொண்டு செல்கிறார். விசுவாசம். அந்த விசுவாசத்தோடு நீங்க செய்கிற ஒவ்வொரு செயலிலும் தேவன் உங்களை கனப்படுத்துவார். மக்களே, இந்த நேரம் நீங்க இந்த இடத்துல உங்களை சோதித்து பார்க்கும்படியாக தேவனை நான் முதலாவதாக வைத்திருக்கிறேனா? தேவனுடைய விருப்பமானதை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? தேவனுடைய வழிகள் அவருடைய வார்த்தையின்படி நான் நடக்கிறவனா இந்த இடத்துல இருக்கனா? நீங்க உங்களை இந்த சோதிக்கும். ஏன்னா நாம தேவனை சோதிக்கிறதுக்கு முன்னாடி முதலாவது நம்மளை சோதிக்கிறது மிக சிறந்தது. சரியா இல்லைங்களா? ஏன்னா நாம ஏதேனும் தவறானது இந்த இடத்துல செய்து கொண்டிருப்போமே ஆனால், நீங்க ஏதேனும் வழியில தேவனை பிரியப்படுத்தாதவராய் இருக்கிறத தேவன் உங்களுக்கு உணர்த்துவாரே ஆனால், நீங்க நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். சீக்கிரம் உங்களுக்கான நேரத்தை இந்த இடத்துல நீங்க பெற்றுக்கொண்டவராய் அதை பயன்படுத்துங்க. தேவன், நான் இனியும் இந்த தவறானதை செய்ய போவதில்லை, இந்த வழியில நான் இனி நடக்க போறதில்லை, உங்களுக்கு விரோதமான காரியங்களில் இனியும் நான் ஈடுபட போறதில்லை. என்னுடைய வாழ்க்கையின் வழிகள் எல்லாவற்றிலும் நீங்க முதலாவதாய் நீங்க இந்த இடத்துல என்னோடு சேர்ந்து நடக்கும்படி நான் உங்களோட இந்த இடத்துல இணைந்திருப்பேன். அப்பொழுது எனக்கு உரிமையானதற்கும் உங்களை நான் சோதிக்கும்படியாக. ஆமென். அப்ப நாம தேவனோடு சேர்ந்து நடக்கும் பொழுது, தேவனுடைய வழிகளை நம்ம வாழ்க்கை இருக்கும் பொழுது, தேவன் வார்த்தையை கீழ்ப்படுகிற நபராய் நாம் இந்த இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு உரிமையானது இருக்கும் தேவனை சோதித்து பார்ப்பதற்காக. ஆமென். தெளிவா உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா மக்களே? எனவே இந்த நேரம் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தில் உங்களை தயார்படுத்தலாம். தேவன் உங்களுடைய வழிகளை இந்த இடத்துல செம்மைப்படுத்தும்படியாகும். ஏன்னா ஏதேனும் வழியில தேவனுக்கு பிரியமில்லாத நபரா இந்த இடத்துல இருந்துட்டு இருப்பீங்கன்னா, தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் அந்த தவறான வழியை விட்டு சரியான வழிக்கு நீங்க இந்த இடத்துல திரும்பும்படியாகும். அந்த தவறான பாதையிலிருந்து நீங்க பிரிந்து தேவனுடைய விருப்பத்தின் வழிகளில் உங்களை நகர்த்தி கொண்டு செல்லும்படியாக. நீங்க ஒரு உதவியாளரா இருக்கலாம், இல்ல நீங்க இந்த ஆலயத்தின் உறுப்பினரா இருக்கலாம், புதுசா வர நபரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இல்லை இந்த நிகழ்ச்சியும் நீங்க இந்த இடத்துல வேறு இடத்துல இருந்து பார்க்கக்கூடியவரா கூட இந்த இடத்துல இருக்கலாம். தேவன் உங்களோட பேசிட்டு இருக்கார். தேவன் உங்களோட பேசுவது நேரத்தை வீணடிப்பதற்காக அல்ல. தேவன் உங்களோட பேசுவது உங்களுடைய வாழ்க்கையின் மீது அவர் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தவும், அந்த விருப்பத்தினால் நீங்கள் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும். ஆமென். எனவே நீங்க உங்களை இதுக்கு தயார்படுத்தலாம். இந்த நேரம் தேவன் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படுத்தும்படியாகும். இந்த மூன்றாவது குறிப்பினால் உங்களுடைய விசுவாசத்தை எல்லாவற்றிலும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளவும் இந்த ஜெபத்தில் நீங்கள் என்னோடு இணைவீர்கள். இந்த ஜெபத்தை நான் உங்களோடு சேர்ந்து செய்வதற்கு முன்பாக இந்த விசுவாசத்தில் நீங்கள் தேவனை முதலாவதாக வைக்க எவ்வளவு தயாராக இருக்கீங்க, இந்த ஜெபத்தில் நீங்க அவரோடு நிரூபிக்கும்படியாகும் நான் உங்களை வரவேற்கிறேன். இது ஜெபத்திற்கான நேரம். கண்களை மூடிருங்கள். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, என் தெய்வாவியானவரே, இந்த மக்களுடைய வாழ்க்கை உம்முடைய வல்லமையால் இந்த வழி நடத்தப்படுவதை நான் இந்த கேட்கிறேன். இவர்கள் பலர் தவறான செயல்களை இந்த செய்திருக்கலாம். உம்முடைய வார்த்தைக்கு விரோதமானதை இந்த செய்திருக்கலாம். நீ சொல்லியும் அதை கேளாமல் இந்த போயிருக்கலாம். ஆனால் இந்த இவர்கள் உணர்ந்து தன்னுடைய வழிகளை செம்மைப்படுத்துவார்கள். ஆனால் இவர்கள் உணர்ந்து உம்முடைய விருப்பத்தை தன் வாழ்க்கையின் முதலாவதாய் இந்த வைத்து உம்மை சோதிக்க தன்னை தயார்படுத்துவார்களே. ஆனால் நிச்சயமாக நாங்கள் உம்மை இந்த சோதித்து பார்க்க அதிகாரமானது எங்களுக்கு இருக்கும் உம் வார்த்தையின்படி நாங்கள் செய்யும் பொழுது மட்டுமே. ஆனால் என் தேவனே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேளாத பட்சத்தில், அசட்டை செய்கிற பட்சத்தில் எப்படி எங்களுக்கான அதிகாரமானது இருக்கும்? நாங்கள் உம்முடைய விருப்பமானது இந்த செய்யாத பொழுது உம்மை சோதிக்க. எனவேதான் தேவனே, என் ஆண்டவராகிய இயேசுவே, இந்த மக்களோடு சேர்ந்து நான் உம்மோடு கேட்பது, இவர்கள் யார் உம்மை முதலாவதாக வைத்திருக்கிறார்களோ, உம்முடைய விருப்பத்தை தன்னுடைய விருப்பமாய் மாற்றிருக்கிறார்களோ, சில நேரம் அது கடினமானது, ஆனால் முடியாதது கிடையாது. கீழ்ப்படிவது என்பது கடினமானது, ஆனால் அது கூடாத காரியம் கிடையாது. இவர்கள் யாரும் கீழ்ப்படுகிறார்களோ, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்களோ, உம்முடைய விருப்பமானதை தன் விருப்பமாய் இந்த மாற்றி கொண்டவராய் தன் வழிகளை இந்த நகர்த்துகிறார்களோ, தேவனின் நீர் மாறாதவராய் இவர்களது வாழ்க்கையின் மீது வந்து உம்முடைய கரத்தினால் இந்த இவர்களை தொடும்படி நான் கேட்கிறேன். இந்த வார்த்தை நிமித்தம் இவர்களுமை சோதிக்கும்படியாகும், இவர்களுடைய வழிகளில் நடந்து உம்முடைய விருப்பமானதை செய்யும்படியாகும். இந்த மக்களது வழிகளை நானும் கரத்தில் ஒப்படைக்கிறேன். இந்த நேரம் தன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறவர்கள், தன்னுடைய மாமிசமான விருப்பத்தை விட்டு இந்த திரும்புகிறவர்கள், உம்முடைய சத்தத்தை கேட்கவும் உம்முடைய சத்தத்தின்படி நடக்கவும் உம்முடைய விருப்பமானதை இந்த செய்யவும் தன் வழிகளை ஆயத்தமாக்குகிறவர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நானும் கரத்தில் ஒப்படைக்கிறேன். இயேசுவே, தேவனே,
இவர்கள் ஒவ்வொருவருக்கு இந்த இடத்தில் உதவி செய்வீராக. இவர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை இந்த இடத்தில் பலப்படுத்துவீராக. நீர் இவர்களுடைய தேவன் என்று இந்த இடத்தில் இவர்களுடைய சாட்சிகள் காண்பிக்கும்படி இந்த மக்களது வாழ்க்கை, இவர் குடும்பத்தை, இவர் வழிகளை எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் சர்வ வல்லமையான பெயரால் எங்கள் தேவாவியானவரே, ஆமென். ஆமென். நீங்கள் இந்த நேரம் தேவனை சோதிக்கும்படியாக உங்களது வழிகளை செம்மைப்படுத்திருப்பீங்கன்னா, தேவனுக்கு முன்பாய் உண்மை தன்மையானவராய் இந்த இருப்பீங்கன்னா, அவருடைய அதிகாரம் உங்களுக்கானதா இருக்கும். அவரை சோதிக்க, அவருடைய பதில்களை பெற்றுக்கொள்ள, அவர் வாக்கு தத்தம் உங்களுடைய வாழ்க்கை மீது நிறைவேற்றப்படும்படியாக. ஆமென். இதே விசுவாசத்திலும் பலனிலும் தொடர்ந்து இந்த இடத்துல முன்னோக்கி செல்லலாம். நாளை சனிக்கிழமையா இருக்கும், நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த குறிப்பு ஒவ்வொரு திங்கள் கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை வரை நான் உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து கொள்வேன். அடுத்த திங்கள் உங்களை இந்த இதே நேரம் சந்திக்கும்படியாக, நீங்கள் விசுவாசத்தில் எங்களோடு இணைந்திருக்கும்படியாக தொடர்ந்து உங்களை நான் வரவேற்கிறேன். தேவன் உங்களோடு இருப்பார். அருமையான இரவாக இருக்கட்டும். சென்று வாருங்கள் மக்களே. கண்களாலே நிலையாக என்னை காண்கின்றவர், செவியாலே என்னாலும் கூறல் கேட்கின்றீர். அழுகின்றேனே நான், மகிழ்ச்சியில் பதில் காலை வரும். எனக்கருகில் நீ தொலைவில் இல்லை, என்றும் மாறாத உண்மையும் நீ. உடன்படிக்கையின் சத்திய தேவன், மனிதனில்லை நீ பொய் சொல்ல. எல்லாம் கடந்திடும், யாவும் மாறிவிடும், ஆனாலும் வார்த்தைகள் நிறைவேறும். உடன்படிக்கையின் சத்திய தேவன், மனிதனில்லை நீ பொய் சொல்ல. எல்லாம் கடந்திடும், யாவும் மாறிவிடும், ஆனாலும் வார்த்தைகள் நிறைவேறும். என்ன நடந்தாலும் எதிர்கொள்வேனே நானே, ஏமாற்றம் எனக்கில்லை தேவனாலே. என் நம்பிக்கை அவர் கைகளில் நான் காண்பேன், கூடாத யாவும் கூடும் தேவனாலே. நிச்சயமா உடன்படிக்கையின் சத்திய தேவன், மனிதரில்லை நீர் பொய் சொல்ல.